ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன வீடியோவில் நம்ம பால் பண்ண வச்சு சூப்பரான ஒரு கன்று செஞ்சோம். இன்றைக்கி வீடியோவில் அதை விட கொஞ்சம் பெட்டராக வெறும் பேப்பரை வச்சு நம்ம கன்று செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறோங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது போல் ஒரு நோட் பேப்பர் இருந்தால் போதும். இது போல் நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. ஓகே, ரோல் பண்ணியாச்சு. சரி சமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த கம்மை வச்சு அப்படியே ஒட்டிக்கலாம். அதை ஓகே ஒட்டியாச்சு. இப்போது இது போல் தீப்பெட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சைடு இது போல் கம்மை அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இப்போது நம்ம அது ரோல் பண்ணி வச்சுருக்க பேப்பரை இது போல் ஒட்டிக்கலாம். நம்ம இதை கரெக்டாக நேர் பார்த்து ஒட்டிக்கோங்க. அதுதான் முக்கியம். நம்ம ஷூட் பண்ணும்போது நம்மளுக்கு நேர் கிடைக்காது. அதுக்காக இது போல் இன்னொரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சைஸோட கொஞ்சம் இதோட கொஞ்சம் பெருசாக வேணும். இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகே, கட் பண்ணியாச்சு. இப்போது இது போல் அதே போல் ரோல் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம முன்னாடி ரோல் பண்ணதோட இது கொஞ்சம் மெலிசாகவே இருக்கணும். ஏன்னா இந்த ரோல் அந்த ரோலுக்குள்ளே போகிற மாதிரி நம்மளுக்கு வேணும். ஏன்னா இது புல்லட் இது தான் தள்ளுறது, அதனால் நம்மளுக்கு மெலிசாக வேணும். இது அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, அதே போல் இதே கம்மு வச்சு இதையும் ஒட்டிக்கலாம். நம்ம கம்மு அப்ளை பண்ணிச்சு. இப்போது நம்ம அதை எல்லாம் ஒட்டிக்கலாம். இப்போது நம்ம அதோட நுனி பகுதியில் இது போல் கம்மு வச்சு ஒட்டிக்கலாம். இது எதுக்குனாக்கா நமக்கு பேப்பர் எடுத்துக்காமல் இருக்கும். அதுக்காக நம்ம இதை கண்டிப்பாக ஒட்டி ஆகணும். ஓகே, எல்லா பகுதியிலையும் நம்ம கம்மை அப்ளை பண்ணி ஒட்டிட்டோம். இப்போது இது போல் சின்னதாக பேப்பரை கட் பண்ணி ரோல் பண்ணிக்கோங்க. ஓகே, போதும். இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம அதை கட் பண்ணி கம்மு வச்சு ஒட்டிக்கலாம். ஓகே, அதுபோல் நம்ம இதே போல் ஒரு பேப்பர் ரெடி பண்ணிக்குவோம். அதுலேயும் கம்மு வச்சு இது போல் ஒட்டிக்கலாம். இது எதுக்குனாக்கா நம்ம டார்கெட்டு நம்ம குறியை பார்க்கறதுக்காக அது நம்ம இப்போ செஞ்சது. இது போல் நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மார்க் பண்ண இடத்துல நம்ம இது போல் கம்மை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மெலிசாக நம்ம ரோல் பண்ணிட்டு இருக்கிறத இது போல் நம்ம கரெக்டாக பார்த்து ஒட்டிக்கலாம். ஓகே, நல்லா காஞ்சிருச்சு. இது அதுக்கு மேலே இது போல் கம்மை அது மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது அதை நம்ம இன்னொரு ரோலையும் எடுத்து இது போல் செட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம கன்று ரெடி ஆகிடுச்சு. இது போல் நல்லா லூஸாக வரணும். நல்லா பார்த்துக்கோங்க அதை. ஓகே, இது போல் கரெக்டாக அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுத்துக்கிட்டு இது போல் டேப்பை ஒரு 4-5 ரோல் நல்லா சுற்றிக்கோங்க. இது சுற்றினாக்க கொஞ்சம் பார்க்கவும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். நம்ம ரப்பர் பண்டை வச்சு நம்ம இழுத்து விடும்போது அது ஃபுல்லாக போகாமல் இது கொஞ்சம் தடுக்கிறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். இது ஒரு 4-5 ரோல் போல் நல்லா சுற்றிக்கோங்க. இது போல் டேப்பை இந்த இடத்துலையும் இது ரவுண்டாக நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறதுக்காக தான் நான் போட்டேன். இதுவே கலராக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கலர் டேப்பு ஒரு ப்ளூவோ ரெட்டாக இருந்தால் இன்னும் பார்க்க சூப்பராக இருக்கும். என்கிட்ட இருந்த டேப்பு பிளாக் தான், அதனால் அதை செட் பண்ணியிருக்கேன். பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம புல்லட் செய்யலாம். இது போல் சுருள் போட்டுக்கோங்க. பேப்பர் போல் சுருள் பண்ணிவிட்டு நம்ம கம்மை வச்சு ஒட்டிக்கலாம்.
அடுத்து நம்ம இது போல் ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் உருவிட்டிங்கன்னா புல்லட் மாதிரியே இருக்கும். நம்ம அதை கம்மை வச்சு ஃபுல்லாக ஒட்டிக்கலாம். இப்போ நம்மளுக்கு புல்லட்டும் ரெடி ஆயிடுச்சு. அதான் இது போல் கம்மு வச்சு இந்த ரோலை நம்ம இது போல் வச்சுட்டோம்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இப்போ நம்ம புல்லட் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் நண்பா, நம்மளுக்கு கன் ரெடி ஆச்சு, பேப்பர் கன். இதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இது போல் ரப்பர் பேண்ட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை அது போல் தீப்பெட்டி தான் இது போல் மாட்டிக்கோங்க. புல்லட்டை இது போல் உள்ளே தள்ளிக்கலாம். ஓகே, இப்போ அந்த ரப்பர் பேண்டை இது போல் கரெக்டாக சென்டரில் வச்சு மாட்டிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம கன்று ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை செக் பண்ணி பார்க்க வேண்டியதான். ஓகே, வாங்க நம்ம இப்போது செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம கன்னு சூப்பராக ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். என்ன நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு கமெண்ட்ஸ் என்னங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணிவிடுங்க நம்ம வீடியோவை. நம்ம புதுசாக பார்க்குறவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட விட்டுறாமல் பக்கத்தில் இருக்கிற ஆல்ன்றதையும் கிளிக் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து காமிக்கும். மறந்துடாதீங்க. ஓகே நண்பா, நம்ம அடுத்த வீடியோ செம்மையாக செய்கிறோம், சூப்பராக பார்க்குறோம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.